ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் ஆஷிக். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வந்து ஜீவான் சொல்லிட்டு நம்ம சப்ஸ்கிரைபர் வந்து ஹோமர் மேல் ஒன்று கேட்டிருக்காரு. வாங்க அது வந்து பார்சல் பண்ணி அரியலூருக்கு அனுப்பிச்சிடலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நல்லா பாக்ஸ் எடுத்து நல்லா ஹோல்ஸ்லாம் போட்டுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா ஒரு காத்தோட்டமாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் கேட்டது ஒரு டார்க் செக்கரில் ஒரு மேல் கேட்டிருந்தார். இந்த மேல் வந்து அவருக்கு வீடியோ அனுப்பிச்சி விட்டேன். அவருக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. இது ஒரு யங் மேல் தான், ஓகேங்களா. நம்ம ஃப்ரெண்டுக்கிட்ட தான் ப்ரீட் ஆனது. ஓகேன்னு சொல்லிட்டு அவர் வீடியோ அனுப்பிச்சுட்னா அவரும் ஓகேன்னு சொல்லிட்டாரு. சரி இது வந்து அவர் போட்டு பார்க்கலாம்னு சொல்லிட்டு நம்மகிட்ட கன்சிஸ்டன்சியாக எடுக்கிறவர் தான். இதுக்கு முன்னாடி ஒரு 2-3 பேர் எடுத்திருக்காரு ஹோமர்ஸு. சரின்னு சொல்லிட்டு அந்த மேல் போட்டு விடலான்னு சொல்லிட்டு நீட்டாக பார்சல் பண்ணி மேலே வந்து டீட்டெயில்ஸ்லாம் எழுதிட்டு நானும் நியூ பஸ் எடுத்துகிட்டு போயிட்டேன். சேலத்துலேருந்து அரியலூருக்கு வந்து 2 டைம் தான் பஸ் இருக்குது. ஒன்று 7:30 மணிக்கு ஒன்று பஸ் இருக்குது. அதுக்கப்புறம் அதை விட்டோன்னா வந்து நைட்டு 1:30க்கு தான் இருக்குது. சரின்னு சொல்லிட்டு 7:30 மணி பஸ்ஸில் வச்சிடலான்னு சொல்லிட்டு நீட்டாக போய் பஸ் ஸ்டாண்டில் போயிட்டு அந்த பஸ் எங்கே இருக்குதுன்னு பார்த்து கரெக்டாக பஸ்ஸில் வச்சு விட்டேன். பஸ்ஸோட டீட்டெயில்ஸ்லாம் அவருக்கு அனுப்பிச்சி விட்டேன். பேர்ட் பாக்ஸோட டீட்டெயில்ஸும் அனுப்பிச்சி விட்டேன். 250 வாங்கிட்டாங்க. கரெக்டாக ரீச்சிங் டைமிங் பார்த்துட்டு அவர் கரெக்டாக வந்துட்டார். வந்து பேர்டு ரிசீவ் பண்ணிட்டாரு. பேர்டு ரிசீவ் பண்ணிட்டு அவர் எனக்கு வீடியோ அனுப்பிச்சி விட்டார். பேர்டு வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி போல இருக்குது. ஓகே ப்ரோ, பேர்டு வந்து நல்லா செட் ஆகிடுச்சு. யாருக்காவது பேர்டுனா மறக்காமல் கான்டாக்ட் பண்ணுங்கள். அனதர் பாய், நான் உங்கள் ஆஷிக். டாடா பை, see you.